தேவனுடைய பரிசுத்த வார்த்தை මාක් සුභාරංචියේ மாற்கு சுவிசேஷ புத்தகம் 13 13ஆம் அதிகாரம் 3 ඉඳලා 8 වෙනකන් අපි බලන්න යනවා. නමුත් ඒකෙන් තව විශේෂ පද කීපයකට විතරක් ඇතුල් වෙන්න යනවා. 3 8 வரையான வசனங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். මාක් සුභාරංචියේ மாற்கு சுவிசேஷ புத்தகம் 13 13ஆம் 3 அதிகாரம் ඉඳලා 8 වෙනකන්. 3ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரை வாசிப்போம். பின்பு அவர் தேவாலயத்துக்கு எதிராக ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? இவைகள் எல்லாம் நிறைவேறும் காலத்துக்கு அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படும் போது கலங்காதேயுங்கள். இவைகள் சம்பவிக்க வேண்டியது, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பஞ்சங்களும் கலகங்களும் உண்டாகும். இவைகள் வேதனைகளை ஆரம்பம். ශ්‍රේමන්ත දේව දරුවනි, அன்பான தேவ பிள்ளைகளே, මෙතන යේසුස් වහන්සේගේ ගෝලයෝ இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவின் ඇන්ඩ්‍රූ சீடர்கள் යොහාන් அந்திரேயும் யோவான் පැත්තකට ගිහිල්ලා ஒரு பக்கமாக சென்றிருக்கிறார்கள். යේසුස් වහන්සේගෙන් අහනවා இயேசு கிறிஸ்துவினிடையில கேட்கிறார்கள், ඒ දේව මාලිගාව පෙන්නලා அந்த தேவனுடைய මේක மாளிகை, කොච්චර ලස්සනයිද அந்த தேவாலயம் எவ்வளவு அழகாய் ඒකන இருக்கிறது. කතා කරනවා පළවෙනි පදේ ඉඳලා පස්සේ බලන්න. முதலாம் வசனத்திலிருந்து அதில் ඒ වෙලාවේදී දෙවියන් වහන්සේ කියනවා, அந்த நேரத்திலே යේසුස් වහන්සේ කියනවා இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், මේ අහන ප්‍රශ්නෙට කොයි කාලෙදී මේ ගලට ගල නැති වෙයිද, කොයි කාලේ මේ දේව මාලිගාවේ විනාශය වෙයිද, මේකේ ලකුණු මොනවද, අන්තිම කාලේ ලකුණු මොනවද කියන එකයි අහන්නේ. அவர்கள் கேட்கிறார்கள், அந்த இடத்திலே கடைசி நாட்கள்ல என்ன அடையாளங்கள் கல்லுக்கு விரோதமாய் நடைபெறும், ඒ දේ කොයි කාලක සිද්ධ වන්නේද? அது எப்பொழுது நடைபெறும் என்று கேட்கிறார்கள். ශ්‍රේමන්ත දේව දරුවනි, அன்பான தேவ பிள்ளைகளே, යේසුස් වහන්සේ වෙලාවේදී උත්තරයක් දෙනවා. இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல பதில் அளிக்கிறார். යේසුස් වහන්සේ කියනවා இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ඔවුන්ට කතා කරන්නට පටන්ගෙන அவர்களுக்கு கதைக்க தொடங்கி, කිසියෙකු විසින් නුඹලා මුලා නොකරන හැටියට බලා ගනිල්ලා. ஒருவராலும் நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். මොකද්ද කියන්නේ? என்ன சொல்லுகிறார்? මෙතන යේසුස් වහන්සේ කියන්නේ තමන්ගේ ගෝලයන්ටම කියන්නේ මොකද්ද? அவருடைய சீசருக்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ඔබලා මුලා වෙන්න ඉඩ දෙන්නට එපා. உங்களை வஞ்சிக்காதபடிக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். ශ්‍රේමන්ත දේව දරුවනි, அன்பான தேவ பிள்ளைகளே, මේ වචනය අදට ඉතාමත් ගැළපෙන වචනයක් ඇති இந்த වෙනවා. வார்த்தையான்றது இன்றைய காலகட்டத்துக்கு பொருத்தமானது. ඔබ දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? නිකන් පල්ලයට බලුවා අපි තවත් ඒක තේරුම් ගන්න පුළුවන් වෙනවා. இந்த பணியை பார்க்கும் பொழுது අද සභාව තුල ආත්ම බන්ධනකාරයන් ක්‍රියාත්මක වෙන්නේ. இன்று சபைக்குள்ளாய் கட்டுகளால் ඒක கட்டப்பட்ட බයිබලයේ තියෙන දේ තියෙන විදියටම කියන විදියටම දැන් සිද්ධ වෙමින් පවතිනවා. வேதத்திலே சொல்லப்பட்டது சொன்னபடியே நடைபெறுகிறது. ආත්ම බන්ධනකාරයන්. ஆத்துமா கட்டுகளிலே එහෙනම් අද දවසේ මාතෘකාව இன்று தலைப்பானது ආත්ම බන්ධන වලින් ප්‍රවේශම් වෙන්න. ஆத்ம கட்டுகளிலிருந்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று. ඒක තමයි මෙතන යේසුස් වහන්සේ තමන්ගේ ගෝලයන්ටම කියනවා. அதைத்தான் இன்று இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே சொல்கிறார். தம்முடைய ඔබලව சீசர்கள், මුලා කරන මුලාවන්ට අහු වෙන්න ඉඩ දෙන්නට එපා. உங்களை வஞ்சியாளர்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம். බොහෝ දෙනෙක් මාගේ නාමයෙන් ඇවිත් මම ඒ තැනන් වහන්සේය කියා බොහෝ දෙනෙක් මුලා කරන්නෝය. அநேகர் வந்து நான் என்னுடைய நாமத்து நிமித்தம் நான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுவார்கள். එහෙමනම් මේක හොඳට තේරුම් ගන්න. அப்படி என்றால் நீங்கள் இதை යේසුස් වහන්සේ තමයි ඒ කියලා இயேசு கிறிஸ்து தான் அவர் என்று පුදුම හාස්කම්ද කරන්න යනවා. வல்லமையான அற்புதங்கள் செய்ய போகிறார். අන්න ඒක තමයි කියන්නේ ආත්ම බන්ධනය කියලා. அதுதான் சொல்லப்படுற ஆத்தும கட்டுகள். යේසුස් වහන්සේ ආවේ ආත්ම බන්ධන වලින් අපව නිදහස් කරන්න. இயேசு கிறிஸ்து வந்தார் ஆத்தும கட்டுகளில் இருந்து எங்களை விடுதலை. නමුත් ஆனாலும் අද සභාව ආත්ම බන්ධන වලට බන්ධනය වෙමින් පවතිනවා. ஆனாலும் இன்று சபை ஆத்தும கட்டுகளுக்கு அவர்கள் මේ கட்டப்பட்டிருக்கிறார்கள். ආත්ම බන්ධන இந்த ஆத்துமா கட்டுகளிலே කරන්නේ කවුද? யார் செய்கிறார்? කට්ටඩි ගුරුකම් කරන අය. சூனியங்களை செய்கிறவர்கள். ඒකම තමයි அதேதான் අප්‍රිකා මහද්වීපයේ බොහෝ රටවල් වල ஆப்பிரிக்காவுல நிறைய நாடுகளிலே ආත්ම බන්ධන අනවින කොඩි වින කට්ටිය තමයි
ගොඩක් ඉන්නේ. ஆத்தும கட்டுகளை கட்டுகிறவர்களும் நிறைய சூனியங்களை செய்கிறவர்களும் ඔගලන් இருக்கிறார்கள். net එක පොඩ චෙක් කරලා බලන්න. நீங்கள் நெட்டிலே கொஞ்சம் பார்க்கலாம். මිනිඔලු දාගෙන மண்டையோடுகளை போட்டுக்கொண்டு ඇටකටු දාගෙන இது මාල වගේ හදාගෙන දාගෙන அது மாலையாக அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ඔවුන්ගේ සැරෑටියේ මිනිඔලු තමයි තියෙන්නේ. அவங்களுடைய கோல் இருக்கிறது, அதுலயும் தம் மனித மண்டைகள் මේ විදිය ආත්ම බන්ධනවල හිටපු අය යේසුස් වහන්සේව දැනගෙන යේසුස් වහන්සේ ළඟට එනවා තමයි. இப்படி ஆத்தும கட்டுகளிலே இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து அண்டையிலே வருகிறார்கள் தான். ඒ අය அப்படியானவர்கள் අර ඇදහිල්ලෙන් කාලයක් නමස්කාර කරමින් දෙවියන් වහන්සේගේ බලය ලබා ගන්න ඕනි වෙලාවේදී மிகவும் விசுவாசத்திலே தேவனுக்குள்ளாய் கிட்டி சேரும் නිරහරව ඉඳලා දේව වචනේ කියවලා ස්වාමීන් වහන්සේලා ගොඩනගෙන්න ඕනි වෙලාවේදී உபவாசம் இருந்து தேவனுடைய வார்த்தையை வாசி தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் கட்டி எழுப்பப்படும் பொழுது දැන් ඔවුන් අර ප්‍රසිද්ධියේ ඉඳලානේ යේසුස් වහන්සේ ළඟට ආවේ. அவங்க பிரசித்தமாக இருந்து தான் සමාජයේ ගෞරවය ලබලානේ යේසුස් වහන්සේ ළඟට ආවේ. சமூகத்திலே கௌரவத்தை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து அண்டையில் வந்தபடினால் ඊට පස්සේ මොකද වෙන්නේ? அப்படி ඔවුන් සභාවට ආපුම அவர்கள் சபைக்கு வந்த ක්ෂණිකව දේවල් ක්ෂණිකව ගෞරවය ලබා ගන්න ඕනි නිසා உடனடியாக அந்த கௌரவத்தை දෙවියන් වහන්සේ ගෞරවය නෙවෙයි தேவனுடைய கௌரவத்தை මනුෂ්‍යයාගේ ගෞරවය ලබා ගන්න ඕනි மனிதனுடைய නිසා கௌரவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். අර ඔවුන් තුල ක්‍රියා කරපු ඒ ආත්ම බන්ධන உங்களை வஞ்சிக்கிறதுக்கு வருவார்கள் என்று මෙන්න මේ නිසා තමයි මම ඔබට ஆனபடினாலே நான் உங்களுக்கு තරවටු කරන්නේ. கடிந்து கொள்ளுகிறேன். සරදාලා හරි යාඥා කරන්න. உங்களுக்குள்ளாய் தேவவචනේ කියවන්න. தேவனுடைய வார்த்தை සතිතාවෙන් එන්න. ஜெபம் செய்யுங்கள். ඔබ අද சத்தியத்துக்குள்ளாய் මනුෂ්‍යයා නිසා ඔබ ආත්මය ඔබ මුලා කරගන්න යනවද? நீங்கள் மனுஷன் நிமித்தம் உங்களுடைய ஆத்மாவை வஞ்சித்துக் கொள்ள මිනිහෙක් ඔබගේ හිත රිද්දයි. மனுஷன் உங்களுடைய මේකේ உள்ளத்தை පල්ලෙහාට එනකොට காயப்படுத்தலாம். කියනවා இது பணித பகுதி ඒත් வரும்போது නුඹලා ප්‍රවේශම් වෙයල්ලා නවනි පදේ කියනවා நீங்கள் ඔව්හු මන්ත්‍රණ සභාවට නුඹලා පාවා දෙන්න ඔය සීන ගෝගවලදී නුඹලාට තලන්න හොය අධිපතීන්ද රජුන්ද ඉදිරියේ නුඹලා මා නිසා ඔවුන්ට සාක්ෂි දෙන පිණිස සිටිනවා ඇත. 9வது வசனத்தில் சொல்லப்படுது, நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கை அது செய்யப்படுகிறது. இன்று අපි යේසුස් වහන්සේ තුල අවංකව ඉන්න වෙලාවේදී இன்று இயேசு கிறிஸ்துக்குள்ளாய் உண்மையாய் ඔබ இருக்கும் பொழுது පුද්ගලිකව යාත්‍රා කරන වෙලාවේදී தனிப்பட்ட ரீதியிலே ஜெபம் பண்ணும்போது දේවචනේ කියවන වෙලාවේදී தேவனுடைய வார்த்தையை ඔබ வாசிக்கும் பொழுது නිරහරව සූදානම් වෙන වෙලාවේදී நீங்கள் உபவாசம் இருந்து தயாராகும் போது සභාව ඇතුළේ ඉන්න අය කැමති නෑ ඒකට. சபைக்குள்ளாய் இருக்கிறவர்கள் அதற்கு விரும்ப மாட்டார்கள். ඇයි ඒකට හේතුව? ஏன் அதற்கு என்ன காரணம்? ආත්මිකව ලං වෙන කෙනා ஆத்மாவிலே ஆவிக்குரிய ரீதியாய் கிட்டி சேருகிறவர்கள் ආත්මික ලං නොවන කෙනා තුල ක්‍රියා කරන ආත්මය මුලාවේ ආත්මය රිංගලා විනාශ කරන්න බලන. ஆவிக்குரிய ரீதியில கட்டியெழுப்பப்படாதவர்கள் ஆவிக்குரிய ரீதியாய் கட்டியெழுப்புறவர்களை අද வஞ்சிப்பார்கள். සභාවන් වල බොහෝ දෙනෙක් නැවතිලා තින්නේ ඇයි? சபையில் இன்று அநேகர் මේක நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ලංකාවේ මේ අපේ සභාව තුළ ලංකාවේ හැමතැනම ලෝකේ ගොඩක් තැන් වල වෙන්නේ මොකද්ද? இது எங்களுடைய சபையில் மாத்திரமில்லை, இலங்கை முழுவதும் இருக்கிற சபைகளை ස්වාමීන් වහන්සේලා நடத்துவதற்கான නිරාරව ඉන්න දේව වචනේ කියලා යාඥා කරන කෙනාව පෙන්වන්න බෑ ඒවා නොකරන අයට. தேவனுக்குள்ளாய் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் இருக்கிறவனை காட்ட முடியும். ඒවා නොකරන කියන්නේ යාඥා නොකරන නිරාරව ඉන්නේ නැති බයිබලයේ කියවන්නේ නැති දෙවියන් වහන්සේගේ කාර්යයට සහභාගී වෙන්නේ නැති එක රංගපානවා මම ඒ විදියට ඉන්නෝයි කියලා අන්න මුලාව. ஜெபம் பண்ணாமல் உபவாசம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் இல்லாமல் தேவனுக்குள்ளாய் நடித்துக் கொண்டு இருப்பான். தேவனுக்குள்ளாய் ඔවුන් இருக்கிறது போல. ආත්මයෙන් නෙවෙයි ලං වෙන්නේ. அவர்கள் ஆத்துமாவில் இல்லை கிட்டி හොඳට சேருவார்கள். තේරුම් ගන්න. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ඒ නිසා මොකද කරන්නේ? ஆனபடினாலே என்ன செய்கிறார்கள்? ආත්මිකව ඇත්තම ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ පියාණන් පුත්‍රයන් ශුද්ධාත්මයන් වහන්සේට ඉන්න එකාට අනිත් ඒවා කැමති නැහැ. කැපිලිදායි කෙටිලිදායි හින් පාස් කරයි අරවා කරයි මේවා කරයි සභාවෙන් නවතිනකම් වැඩ කරයි. உண்மையாய் பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாய் இருக்கிறவர்களுக்கு முன்பதாக மற்றவர்கள் வந்து அவர்களை புறக்கணிப்பார்கள், அவர்களுக்கு நிந்தனைகளை கொடுப்பார்கள். එහෙම නැද්ද? அப்படி இல்லையா? දැන් මම ඔබෙන් තව ප්‍රශ්නයක් අහනවා. உங்களிடையிலே நான் இன்னொரு கேள்வியை ඔබ දේව කරුණාව තුළ ඔබ දෙවියන් වහන්සේගේ කාර්යයේ යෙදෙන්නේ නැත්තේ ඇයි? நீங்கள் தேவனுடைய காரியத்திலே ஈடுபடாதிருப்பது என்ன காரணம்? ඇයි? ஏன் என்னை இண்டடிப்பார்கள் அப்படி என்று நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீர்கள்? මුලා වෙලා නේද? அப்படித்தானே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ඔබ මිනිහෙක් නිසා නේද? තවත් මිනිහෙක් නිසා නේද? ඔබගේ ආත්මික ජීවිතය ඔබ මුලා කරගෙන ඔබ විනාශ වෙන්නේ. நீங்கள் ஒரு மனுஷன் நிமித்தமே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ඔබට දැන් වචනේ ඇහෙනවද? உங்களுக்கு வார்த்தை கேட்கப்படுகிறதா? හෙලෝ. விளங்குகிறதா? ආමෙන්. ஆமென். ඔබ මුලා වෙලා ඉන්නේ තවත් මිනිහෙක් නිසා නේද? நீங்கள் இன்னொரு மனிதன் நிமித்தம் அல்லவா வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். යේසුස් වහන්සේ ඔයගලන්ට මොකද්ද කරපු වරද? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன குற்றம் செய்தார்? දිනේෂ් පස්සේ බබා හුරුතල් කරන්න මෙහි වචනේ අහගන්න බබා තියාගන්න කමක් නැහැ. රයිට්?
ඔබ කොහේ හරි සභාවට ගිහලා ඔබ සභාව අතහැරලා තිනවා නම් ඔබ ඇයි සභාව අතහැරියේ? நீங்கள் நேரலையாக பார்த்து கொண்டு இருக்கிறதான ඇයි ඔබ යේසුස් වහන්සේව අතහැරියේ? சபையை கைவிட்டு சென்றீர்கள். ඇයි යේසුස් වහන්සේව අතහැරියේ? ஏன் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விட்டீர்கள்? යේසුස් වහන්සේ ඔබට වරදක් කරපු නිසාද? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பிழை செய்தபடினாலயா? යේසුස් වහන්සේ ඔබට වරදක් කරපු නිසාද? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பிழை செய்தாரா? කවුරු කියනකොට මට යේසුස් වහන්සේ මට වරදක් කරා කියලා කියන කවුරු? யாராவது ஒருவர் சொல்லுங்கள் இயேசு கிறிஸ்து எனக்கு பிழை செய்தார் என்று. යේසුස් වහන්සේ වැරදි කරානේ. இயேசு கிறிஸ்து பிழை செய்தாரா? අපි ඇත්ත වෙන්න? நாங்கள் தூர செல்வதற்கு ඈ? හෙලෝ. නෑ. இல்லை. යේසුස් වහන්සේ අපි වෙනුවෙන් ජීවිතේම පූජා කරා. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக அவருடைய ஜீவியத்தை பலி கொடுத்தார். එක දෙයක් මතක තියාගන්න. ஒரு காரியத்தை ஞாபகம் මේක வைத்துக் පල්ලයට கொள்ளுங்கள். බලන්න. நாங்கள் கீழே මුලා කරන එකත් අනාථ වෙනවලු මුලා වෙන එකත් අනාථ වෙනවලු. வஞ்சிக்கிறவனும் அனாதையாகப்படுவான், வஞ்சிக்கப்படுகிறவனும் அனாதையாகப்படுவான். හරි භයානක කාලයක ඉන්නේ. நாங்கள் மிகவும் ඔබ பயங்கரமான මේක காலத்தில் තේරුම් இருக்கிறோம். ගන්න නැත්තේ ඇයි? நீங்கள் ஏன் இதை விளங்கிக் கொள்ள ඇයි මේක மாட்டேங்கிறீர்கள்? තේරුම් ගන්න නැත්තේ? ஏன் இதை விளங்கிக் கொள்ள மாட்டேங்கிறீர்கள்? බොහෝ දෙනෙක් මාගේ නාමයෙන් ඇවිත් මම ඒ තැනන් වහන්සේය කියා බොහෝ දෙනෙක් මුලා කරන්නේ. அநேகர் என்னுடைய நாமத்து நிமித்தம் வந்து நான் அந்த தேவன் என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். එහෙනම් යේසුස් වහන්සේ වගේ ඇවිල්ලා මොන හාස්කම කරත් එහෙනම් එතන හේතුව මොකද්ද? என்ன அற்புதங்கள் செய்தாலும் இயேசு கிறிஸ்துவை போல அந்த இடத்துல என்ன காரணம்? ආත්මය බන්ධනය වෙලා විනාශයට සභාව ගෙනියන එක නේද සිද්ධ වෙන්නේ? ஆத்ம கட்டுகளிலே கட்டப்பட்டு சபையானது வீணாய் அழிந்து போகும். හැබැයි ඒ විදිය තැන් වලට සෙනග ඕනි තරම්. அந்த இடத்துக்கு அதிகமான ஜனங்கள் வருவார்கள். ඔබ දන්නවා එක යක්ෂ නමස්කාර කරන කණ්ඩායමක් ඉන්නවා ඒ ෆ්‍රීමේසන් කියලා කණ්ඩායම. உங்களுக்கு தெரியும் பிசாசை நமஸ்கரிக்கிற ஒரு குழு இருக்கிறது. ඔවුන් ඒකට එකතු වෙන්නේ මොකද? ඔවුන් ජනප්‍රිය වෙන්නයි, ඔවුන්ගේ ව්‍යාපාර වර්ධනය කරගන්නයි, ඔවුන් යා ලෝකයේ සැප භුක්ති විඳින්න ඕන නිසායි ඒ විදිය ඒ කණ්ඩායම එකතු වෙලා යක්ෂයට නමස්කාර කරනවා. அவர்கள் நமஸ்கரிப்பது பிரபலம் அடைவதற்கும் அவர்கள் லாபம் பெற்றுக் ඔබ கொள்வதற்காகவும். දන්නවද ඒ විදියම අය அப்படிப்பட்டவர்களே සභාව තුලත් ඉන්නවා යේසුස් යන නම පාවිච්චි කරලා ඒ විදියට බන්ධනය ආත්ම බන්ධන වලින් වැඩ කරන අය. அப்படி சபைக்குள்ளாயும் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய பெயரை பாவித்துக் கொண்டு ஆத்தும கட்டுகளில் கட்டுப்படுகிறவர்கள். ඔබ දන්නවද ලෝකයේ දැන් ලොකු කණ්ඩායමක් ඉන්නවා. உங்களுக்கு தெரியுமா உலகத்திலே பெரிய ஒரு குழு இருக்கிறது. ඔවුන් මාසෙකට සැරයක් හෝ මාස 3කට සැරයක් அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறையோ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ ඔවුන් එකට රැස් වෙනවා. அவர்கள் ஒன்று கூடுவார்கள். ඔවුන් එකට එකතු වෙනවා. அவர்கள் ஒன்று கூடுவார்கள். ඒ යක්ෂයාට අවශ්‍ය ලේ පූජාවන් දෙනවා. அவர்கள் அந்த பிசாசுக்கு தேவையான இரத்த பலிகளை செலுத்துவார்கள். ඒ පූජාවන් එක්ක ඒ යක්ෂයාගේ බලය උන් ලබා ගන්නවා. அந்த பலியோட அவர்கள் அந்த பிசாசின் வல்லமைகளை ඒ பெற்றுக் බලය ලබාගෙන அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு යේසුස් කියන නම ඉස්සරහට දාගෙන උන් වැඩ කරනවා. இயேசு கிறிஸ்துவின் பெயரை முன்பதாக போட்டுக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். අපි හිතන්නේ මේක යේසුස් වහන්සේ තුලින් තමයි කරන්න කියලා. நாங்கள் நினைக்கிறோம் இது இயேசு கிறிஸ்துவின் එහෙනම් நிமித்தம் ඒකම නේද செய்கிறார்கள். මෙතන කියන්නේ? அப்படியே தானே இந்த இடத்துல சொல்லப்படுது. ඒකම නේද කියන්නේ? அதே தானே இந்த இடத்துல ඇයි சொல்லப்படுது. ඒක මෙච්චර ඕගලන්ට සභාව තුල කතා කරලත් ඇයි ඒක පිළිගන්න බැරුව ඒක තේරුම් ගන්න බැරුව සිටින්නේ? ஏன் சபைக்குள்ள இவ்வளவாய் கதைக்கும் பொழுது அதை விளங்கிக் கொள்ள බයිබලේ තියෙනවද? சொல்லப்படுகிறதான காரியம் வேதத்தில் இருக்கிறது அல்லவா? තියෙනවද නැද්ද? இருக்கா இல்லையா? තියෙනවද නැද්ද? இருக்குதா இல்லையா? ඇයි බය කතා කරන්නේ? ஏன் கதைக்க பயம்? එහෙනම් ඔබ මුලා වෙලාද ඉන්නේ? நீங்கள் வஞ்சிக்கப்பட்டா இருக்கிறீர்கள். ඔබ ඉරිදාට මෙහෙට එනවා. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே இங்கே வருகிறீர்கள். අනිත් දවසේ ආත්ම බන්ධනකාරයන් පස්සේ යනවද? மற்ற 6 நாட்களிலும் ஆத்ம கட்டுகளிலே අර පාස්ටර්ට නියම බලේ. அந்த போதகருக்கு ආසෙන් ගින්දර කියනවා. அவர் ஆகாயத்திலே அக்கினியை கொண்டு வருகிறார். අම්මේ බලාගෙන ඉද්දි හුනියම කොට එනවා. பார்க்கும் பொழுதே அந்த சூனியம் மேலே வருகிறது. මම අනිත් අය ගැන මම අපේ සභාවන් ගැන කතා කරන්නේ. நான் நம்ம சபையை குறித்து பேசுகிறேன். හැබැයි ඒ වචනේට එකඟද? அவர்கள் வார்த்தைக்கு ஒன்றிணைந்திருக்கிறார்கள். සමහරක් ඒ කියන්නේ වචනය ලේ මම ගිය සතිත් කිව්වා ලේත් මාංශයත් කියන්නේ රුධිරයත් මාංශයත් ස්වර්ගයට යන්නේ නැහැ. இரத்தமும் மாம்சமும் சபை பரலோகத்துக்கு ඒ නිසා ஆனபடினாலே මේ මාංශයත් මේ රුධිරයත් මේ ලෝකේ ඉන්නකොට මොන පව් කරත් කමක් නැහැ අපිට ස්වර්ගයට යන්න පුළුවන් කියලා අද උගන්වනවා.
இந்த மாம்சமும் இந்த இரத்தமும் இந்த பூமியில இருக்கும்போது என்ன பாவம் செய்தாலும் பரலோகத்துக்கு செல்ல முடியும் என்று சொல்கிறார்கள். එතකොට அப்படி ඒ என்றால் විදිහේ සභාවක් මේ කැප්පෙඩි වල පටන් ගත්තොත් මෙතනින් කී දෙනෙක් ඒ සභාවට එයි? அப்படி ஒரு சபையை ஆரம்பித்தால் இந்த இடத்திலிருந்து எத்தனை பேர் அந்த சபைக்கு කී செல்வீர்கள்? දෙනෙක් සභාවට එයි? எத்தனை பேர் செல்வீர்கள்? ඇයි ජොලි ඉන්න පුළුවන් ඇයි? පව් කරන්න පුළුවන්, බොන එකාට බොන්න පුළුවන්. ஏன் சந்தோஷமாக இருக்கலாம், குடிக்கிறவனுக்கு குடிக்க முடியும், பாவம் செய்கிறவனுக்கு பாவம் செய்ய முடியும், ජොලි ඉන්න පුළුවන්. சந்தோஷமாக இருக்கலாம். අපි මුලා වෙනවා. நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கோம். මේක තමයි කියන ආත්ම බන්ධනත් එක්ක මුලා වෙනවා. இதைத்தான் சொல்லப்படுகிற ஆத்தும கட்டுகளிலே ඒ வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். ආත්ම බන්ධනත් එක්ක මුලා වෙන වෙලාවේදී அந்த ஆத்தும கட்டுகளிலே வஞ்சிக்கப்படும் பொழுது ඔබ දන්නේ නැහැ. உங்களுக்கு தெரியாது, ඔබත් නිරේට යනවා, මුලා කරන එකත් නිරේට යනවා කියලා. உங்களுக்கு தெரியாது, நீங்களும் நரகத்துக்கு செல்வீர்கள், வஞ்சிக்கிறவரும் நரகத்துக்கு ඔබ செல்வீர்கள். නිදහස් වෙන්න ලෑස්තිද? நீங்கள் விடுதலை அடைய ඔබ தயார். අවංකව වෙනස් වෙන්න ලෑස්තිද? நீங்கள் உண்மையாய் மனம் திரும்ப, මේක ඔබගේ අතේ තියෙන්නේ. இது உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. එතකොට ඔබ අවංකව වෙනස් වෙන වෙලාවේදී நீங்கள் உண்மையாய் மனம் திரும்பும் பொழுது මිනිස්සු මොනා කිව්වා? மனிதர்கள் என்ன சொன்னாலும் දෙවියන් වහන්සේගේ වැඩේ කරගෙන යයි. தேவனுடைய வேலையை செய்து கொண்டு செல்வீர்கள். යේසුස් වහන්සේට මොනවද නෙකියුවේ? இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சொன்னார்கள்? යේසුස් වහන්සේට මොනවද නොකියුවේ? இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சொல்லவில்லை? බොරුකාරයා කිව්වා, වංචාකාරයා කිව්වා, பொய்க்காரன். ප්‍රෝඩාකාරයා කිව්වා. பொய்க்காரன் என்று, வஞ்சனைக்காரர் என்று, ஏமாத்துக்காரன் என்று சொன்னார்கள். හොරා කියලා පෙන්නන පිස හොරු දෙන්නෙක් එක්ක කුරුසය යන ගැහුවා. அவர் களவாணி என்று சொல்ல களவு 2 பேரை குருசையிலே அடித்தார்கள். අද අපිට ඒ විදිහේ චූටි චෝදනාවක් ආවනම් இன்று எங்களுக்கு அப்படியா ஒரு சிறு பழி ஒரு வந்தால் ඔබ්බු ආයි සභාවට එන්න. සභාවේ මං අර වැඩේ කරන්නෙත් නෑ. මට දීලා තියෙන වගේ මුකුත් කරන්නේ නෑ. ආපු ஐயோ நான் சபைக்கு செல்ல மாட்டேன், நான் சபையில அந்த வேலை செய்ய மாட்டேன், இந்த வேலை செய்ய மாட்டேன், எனக்கு பிரச்சனை வருகிறது என்று சொல்வார்கள். එක දෙයක් මතක තියාගන්න. ஒரு காரியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். සභාව විනාශ කරන එකත් විනාශ වෙයි. சபை அழிக்கிறவனும் அழிக்கப்படுவான், ඒකට අහු වෙන එකත් විනාශ වෙයි. அதற்கு அகப்படுகிறவனும் அழிக்கப்படுவான். කොහොමද? කතන්දරේ. මේවා වෙනකන් ගොඩක් දෙනෙක් විශ්වාස කරන්නේ නෑ. இது நடைபெறும் வரைக்கும் யாரும் அதை நம்புவதில்லை. උනාට පස්සේ අනේ අපොයි කියලා කියන්න එපා. පසුතැවිලි වෙන්න. நடந்த பிறகு ஐயோ அது இப்படி நடந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். மனம் திரும்புங்கள். මම එක ආත්මයකට හරි මුලා කරලා තියෙනවා නම් நான் ஒரு ஆத்மாவையாவது வஞ்சித்தேன் ஆனால் මට වෙන දේ මටවත් හිතා ගන්න බැහැ. எனக்கு நடைபெறுகிற காரியத்தை என்னாலே நினைத்து பார்க்க මේක முடியாது. තමයි ඇත්ත. இதுதான் உண்மை. ඇයි අපි මේක තේරුම් ගන්න නැත්තේ? ஏன் நாங்கள் இதை விளங்கிக் கொள்வதில்லை? ඇයි අපි මේක තේරුම් ගන්න නැත්තේ? ஏன் இதை நாங்கள் விளங்கிக் கொள்வதில்லை? සනේවන්ත දේව දරුවනි. அன்பான தேவ பிள்ளைகளே, බලන්න මෙතන කියනවා. இந்த இடத்துல சொல்லப்பட்ட යෙරමියා 29 எரேமியா 29 යෙරමියා 29 8 9 පොඩ්ඩක් අපි කියවලා බලමු. எரேமியா 29 8 9 வசனங்களை நாங்கள் வாசிப்போம். සනේවන්ත දේව දරුවනි. அன்பான பிள்ளைகளே, අපි ඇයි අද මනුෂ්‍ය දිහා බලාගෙන අපේ ආත්මික ගමන විනාශ කරගන්නේ? ஏன் நான் மனிதர்களை பார்த்துக்கொண்டு எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்துக் கொண்டு අපි ඇයි ආත්ම බන්ධනකාරයන්ට අහු වෙලා ඒ පස්සේ ගිහිල්ලා අපි ඇයි විනාශ වෙන්නේ? ஏன் நாங்கள் ஆத்ம கட்டுகளில் ஈடுபடுவதற்கு பின்பதாக சென்று எங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்ள வேண்டும்? ඔබ තමයි තීරණය කරන්න ඕනේ. நீங்கள் தான் தீர்மானிக்க. යෙරමියා 29 8 9 කියවන්න. எரேமியா 29 8 9 வசனங்களை வாசிப்போம். කියන්න. பூர்வகாலம் முதல் உனக்கு முன்னும் இருந்த தீர்க்கதரிசிகள் அநேகம் தேசங்களுக்கு விரோதமாகவும் பெரிய ராஜ்யங்களுக்கு விரோதமாகவும் யுத்தத்தையும் பஞ்சத்தையும் கொள்ளை நோயையும் குறித்து தீர்க்கதரிசனம் சொன்னார்கள். சமாதானம் வரும் என்று தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்க அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையின்படியே வந்தால் அப்போது அவன் கர்த்தர் மெய்யான அனுப்பின தீர்க்கதரிசியாக விளங்குவானோ என்று எரேமியா தீர்க்கதரிசி சொன்னார். මොනවද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? තවද ඊශ්‍රායල්ගේ දෙව් සේනාවල ස්වාමීන් වහන්සේ මෙසේ කියනසේක නුඹලා අතරේ සිටින නුඹලාගේ ප්‍රොපේතවරුන්ටද පේන කියන්නන්ටද නොරැවටෙල්ලා නුඹලා දකින නුඹලාගේ ස්වප්නවලට අහුම්කම් නොදෙල්ලා මක් නිසාද ඔහු මාගේ නාමයෙන් බොරුවට නුඹලාට අනාගත වාක්‍ය කියති මම ඔවුන් නොඑව්වෙමි ස්වාමීන් වහන්සේ කියනසේක. මොකද්ද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? එහෙනම් අද අර අනාගත වතුරු මේ අනාගත වතුරු කියලා ප්‍රසිද්ධ වෙනවා. இன்று அந்த தீர்க்கதரிசி இந்த தீர்க்கதரிசி என்று சொல்லி මම பிரசித்தம் අනාගත වතුරු කියලා මිනිස්සු කියනවා. நான் தீர்க்கதரிசி என்று மனிதன் சொல்லுகிறான். මම කියන දේ හරි කියලා කියනවා. நான் சொல்வது சரி என்று නමුත් சொல்லுகிறான். සේනාවල දෙවියන් වහන්සේ පරණ කිවිසුමේදී යෙරමියාටම කියනවා. ஆனால் பழைய ஏற்பாடிலே எரேமியாவுக்கு சேனைகளின் கர்த்தர் මම சொல்லுகிறார், ඒ අනාගත වතුරු වරු එව්වේ නෑ. நான் அந்த தீர்க்கதரிசிகளை මම ඒ அனுப்பவில்லை, ප්‍රොපේතවරු එව්වේ නෑ. நான் அவர்களை அனுப்பவில்லை, මම ඒ ගුරුවරු එව්වේ නෑ. நான் அந்த ஆசிரியர்களை அனுப்பவில்லை.
ඔවුන් බොරුකාරයෝ. அவர்கள் பொய்யானவர்கள். ඔවුන් බොරුකාරයෝ. அவர்கள் பொய்யானவர்கள். අද අපි බොරුවට ආසයි. நாங்கள் இன்று பொய்க்கு விருப்பம். අපි හරි දෙයට අපි කැමති නෑ. நாங்கள் சரியானதற்கு මම නිතරම விருப்பம். කියන දෙයක් තමයි. நான் நித்தமும் சொல்கிற ஒரு காரியம். බයිබලයේ තීන දේ හොයන්න අපි මහන්සි වෙන්නේ නෑ. நாங்கள் வேதத்திலே இருக்கிறதான காரியத்தை බයිබලයේ නැති தேடுவதற்கு, දේවල් හොයන්න. வேதத்திலே இல்லாத ஒரு காரியங்களை அறிந்து கொள்ள අපි කාලය මුදල ශ්‍රමය ඔක්කොම වියදම් කරනවා. நாங்கள் காலத்தை, நேரத்தை, பணத்தை එතකොට මේ செலவழிக்கிறோம். පරණ කිව්සුමේ කියන දේම නේද අලුත් කිව්සුමේත් කියන්නේ. நாங்கள் பழைய ஏற்பாடிலே சொல்லப்பட்டதான காரியத்தை தானே இல்ல බොරු புதிய ගුරුවරු ஏற்பாடிலே බොරු ප්‍රවේතවරු බොරු අනාගත වතුරුවරු ගැන බයිබලයේ කියනවා නේද අලුත් பொய்யான කිව්සුමේ. தீர்க்கதரிசிகள், பொய்யான ஆசிரியர்கள் எழும்புவார்கள். අද මිනිස්සුන්ගේ ගෞරවය ලබා ගන්න මොනවද කරන්නේ නැත්තේ? இன்று மனிதனுடைய கௌரவத்தை பெற்றுக் கொள்வதற்கு என்ன செய்யாது මොනවද இருக்கிறான்? කරන්නේ? என்ன செய்யாது இருக்கிறான்? ආත්ම බන්ධන නෙවෙයි ஆவிக்குரிய கட்டுகள் அல்ல, මොකාගෙන් හරි කමන්නේ වැඩ අරගෙන මම ප්‍රසිද්ධ වෙන්න ඕන. எவன அண்டையிலாவது வேலையை பெற்றுக்கொண்டு நான் பிரசித்தம் அடைய வேண்டும். මට මිනිස්සු ගරු කරන්න ඕන. எனக்கு மனிதர்கள் கௌரவப்படுத்த வேண்டும். වැඩක් නැහැ සේනවන්ත දේවදරුවනි. வேலை இல்லை அன்பான தேவ අපිට பிள்ளைகளே. අවශ්‍ය කරන්නේ எங்களுக்கு தேவைப்படுகிறது, අපිට අවශ්‍ය කරන්නේ எங்களுக்கு தேவைப்படுகிறது මගේ සේනාවල දෙවියන් වහන්සේ කියන්න ඕනි. என்னுடைய சேனைகளின் தேவன் சொல்ல வேண்டும். පුතේ දුවේ ඔබ මගේ වැඩේ කරා. well done my son, well done my daughter කියලා කියන වචනේ විතරයි ඇන්නේ. பிள்ளையே, மகனே, நீ என்னுடைய காரியங்களை செய்தாய், என்னுடைய வேலைகளை செய்தாய், நீ நல்லவன் என்று சொல்ல வேண்டும். ඔබ කොච්චර දැන් මේ වචනේ අහලා ඇහෙන්නේ නැතුව ඉන්නවා කට්ටිය මුරණ්ඩු හිතෙන් ඉන්නවා. நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டும் கடின உள்ளத்தோடு இருக்கிறீர்கள். කොච්චර කිව්වත් උඹ ඕනි දෙයක් කියපන් මට මොකද? எவ்வளவு சொன்னாலும் நீ வேணுங்கிற காரியத்தை சொல்ல எனக்கு என்ன? එහෙම හිතන එකත් ඔබ දැනගන්න ඕනේ ඒක මුලාවක් කියන එක. அப்படி நினைக்கிறவனும் நினைத்துக் கொள்ள வேண்டும், அது ஒரு ඔබට வஞ்சிப்பு. ආත්මික ජීවිතේ වර්ධනය කරගන්න බැරි වෙන බාධාවක් ඇවිල්ලා තියෙනවා නම් ඒ බාධාව ඇවිල්ලා තියෙනවා ඔබ මුලා කරලා ස්වාමීන් වහන්සේගෙන් ඈත් කරන්නයි. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல முடியாது உங்களுக்கு ஒரு கட்டுகள் வந்திருக்குமானால் நீங்கள் அதிலிருந்து வஞ்சிக்கப்படாதபடி மாற வேண்டும். බොරුවට නුඹලා අනාගත වාක්‍ය කියති. பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுவேன். මම ඔවුන් නොඑව්වෙමි. நான் அவர்களை அனுப்பவில்லை, මම එව්වේ නෑ. நான் அனுப்பவில்லை, මම එව්වේ නැති එවුන්. நான் அனுப்பாதவர்கள். ඒ ආත්ම බන්ධනයෙන් තමයි වැඩ ගන්නෙ. அவர்கள் ஆவிக்குரிய கட்டுகளில் ඇයි ඒවට රැවටෙන්නේ? ஏன் அதற்கு நீங்கள் அடிமைப்படுகிறீர்கள்? ඇයි ඒවට රැවටෙන්නේ? ஏன் அதற்கு நீங்கள் முகம் கொடுக்கிறீர்கள்? දැන් තීරණය ගන්න එක ඕගලන්ගේ අතේ තියෙනවා. தீர்மானத்தை எடுப்பது உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. දැන් ඕගලන් යේසුස් වහන්සේ ළඟට එන්නේ ඉස්සෙල්ලත් කට්ටඩි ගුරුකම්කාරයෝ ආත්ම බන්ධන පස්සේ ගිහිල්ලා කෝටි ගණන් වියදම් කරානේ. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு அண்டையிலே வருவதற்கு முன்பதாக சோனிய காரியங்களில் ஈடுபட்டு அநேக பணங்களை දැන් செலவழித்திருக்கிறீர்கள். ක්‍රිස්තුස් වහන්සේ ළඟට ඇවිල්ලත් ක්‍රිස්තුස් වහන්සේ වගේ රඟපාන ආත්ම බන්ධනකාරයන්ට ඔබ රැවටෙන්න ඕනිද? நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் கண்டையிலே வந்த பிறகும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை போல நடித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அடிமைப்பட வேண்டுமா? මම නැවතත් ඔබට කියනවා. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், කවුරු හරි ඔබට මොන කොරියාවේ නෙවෙයි, ජර්මන් නෙවෙයි, ඇමරිකාවේ මොකෙක් හරි ලංකාවේ හරි ඕගලන්ට මං එලිතරව් පොත උගන්වන්න ලෑස්ති කියලා කියනවා නම් අහුවෙන්න එපා. එතනම බොරුව. உங்களுக்கு கொரியாவில ஜெர்மன்ல எங்க இருந்து வந்து உங்களுக்கு நான் வெளிப்படுத்தல் புத்தகத்தை படிப்பிக்க போகிறேன் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் அடிமைப்பட வேண்டாம். මතෙව් පොතක දන්නේ නැති එක மத்தேயு சுவிசேஷத்தை தெரியாதவன் එලිතරව් පොත ගැන උගන්වනකොට මොන විදිහට කරකවලා අතාරින්ද? வெளிப்படுத்தல் புத்தகத்தை கற்றுக் கொடுப்பானால் அவன் எப்படி நம்மளை சுற்றி விடுவான். ප්‍රවේශම් වෙන්න. கவனமாக இருங்கள். මම ඔයගලන්ට කියන්නේ ඒකයි. நான் உங்களுக்கு சொல்வது அதுதான். එලිතරව් පොත வெளிப்படுத்தல் புத்தகம் උගන්වන්න ඒකෙන් කොටසක් ගන්නත් මං හරි බයයි. அந்த புத்தகத்திலே படிப்பிக்கவும் அதில் ஒரு பகுதியை எடுக்கவும் நான் பயம். ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? ඒක වැරදි අර්ථකථනයක් මගේ කටින් පිට වුණොත් ඒක වැරද්දම තමයි. ඒක තුර මට ශාපයක් වෙනවා. அதில் ஒரு அர்த்தமாவது பிழையாக கற்பிக்கப்பட்டால் அது எனக்கு சாபமாக மாறுபடும். එලිදරව් පොතේ තියෙන සමහරක් දේවල් ගැඹුර කියන්නේ ඒක ඒ එලිදරව් එක පදයක් සමහරක් වෙලාවට ඒක තේරුම් ගන්න පරණ දුසුමේ පොත් කීපයකට යන්න වෙනවා. வெளிப்படுத்தல் புத்தகத்திலே ஒரு வசனத்தை விளங்கிக் கொள்ள பழைய ஏற்பாடு புத்தகங்கள் அதே அநேக புத்தகங்களை பார்க்க வேண்டும். ඒකත් ඇවිල්ලා අපිට මුල් හේබ්‍රු භාෂාවෙන් ඒක දැනගන්න පුළුවන් නම් විතරයි ඒක තවත් හරියටම ගැඹුරට යන්න පුළුවන්. அந்த எபிரேய மொழியிலே அதை நாங்கள் பார்க்க கூடியதா இருந்தால் மட்டும் அந்த ஆழத்தை அறிந்து கொள்ள முடியும். ඒකින්ද ඔබ මුලා වෙන්නට එපා. ஆனபடினாலே நீங்கள் வஞ்சிக்கப்படாதீர்கள், එපා. நீங்கள் அடிமைப்பட வேண்டாம். මනුෂ්‍ය ඉතිහා බලාගෙන ඔබ ගමන යන්න එපා.
மனுஷனை பார்த்து கொண்டு நீங்கள் பயணிக்க வேண்டாம். මනුෂ්‍ය දිහා බලාගෙන ඔබ ඒ ගමන යන්න එපා. நீங்கள் மனுஷனை பார்த்து கொண்டு பயணிக்க ඔබ வேண்டாம். යේසුස් වහන්සේ දිහා බලන්න. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை පියාණන් பாருங்கள். පුත්‍රයන් ශුද්ධාත්මයන් වහන්සේ දෙස බලන්න. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர்களை நோக்கி பாருங்கள். යොහන් සුභාරංචියේ யோவான் சுவிசேஷத்திலே 13 දෙස යොමු කරන්න. 13 14 14வது அதிகாரத்திலே 23வது යේසුස් වහන්සේට ආදරේ නම් වචනේ තුල ජීවත් වෙන්න. இயேசு கிறிஸ்துவை වචනේ තුල ජීවත් වෙන කෙනාට පියාණන් වහන්සේ ආදරෙයි. வசனத்திலே පියාණන් වහන්සේ ආදරය කරන කෙනත් එක්ක பிதா நேசிக்கிறவன் அண்டையிலே අපි ඉන්නවලු. நாங்கள் இருப்போம் ඒ என்றார். ත්‍රිත්වයේ දෙවියන් වහන්සේලා අපිත් එක්ක ඉන්නේ. மூன்று தேவர்கள் எங்கள் மத்தியிலே இருக்கிறார். ඉතින් එච්චර ස්වාමීන් වහන්සේ අපිට බලයක් අධිකාරිත්වයක් දීලා තියෙනවා. அப்படியான ஒரு வல்லமையும் அதிகாரத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். දෙක තෙසලෝනික 2 தெசலோனிக்கேயர் දෙකේ 2 දෙක තෙසලෝනික 2 தெசலோனிக்கேயர் 2 තෙසලෝනික 2 தெசலோனிக்கேயர் ගත කෙනෙක් කියවන්න. எடுத்தவர்கள் வாசிங்கள். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்திலே දෙකේ 9 10 2ஆம் அதிகாரத்திலே 9 10 දෙකේ 9 10 அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கெட்டு போகிறவனுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ரட்சிக்கப்பட்டதற்காய் சத்தியத்தின் மேலும் அன்பை அவர்கள் අංගීකරිකාමත් පෝනපඩියාල් අපරි නඩකු. මොකද කියන්නේ? ඔවුන්ගේ ඊම සාතන්ගේ ක්‍රියා කිරීමේ හැටියට බොරු වූ සියලු ආකාර ආශ්චර්ය වලින්ද ලකුණු වලින්ද පුදුම වලින්ද විනාශ වෙන්න උන්ට අධර්මිෂ්ඨකමේ සියලු රැවටිල්ලෙන් වලින්ද යුක්ත වේ. මක්නිසාද ගැලවෙන පිණිස ඔහු සැබෑවට ප්‍රේම වීම පිළි නොගත්තෝය. එහෙනම් මොකද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? මේක ඇත්තද බොරුද? இது உண்மையா මේ பொய்யா? ආත්ම බන්ධන වලට අහු වෙලා ඉන්න අය ඔවුන් කියන්නේ ඔව් අපි යේසුස්ගේ නාමයෙන් තමයි කියලා කියන්නේ ඔවුන්ට ඇත්ත උගන්වන්න ගියොත් ඔවුන් කවදාකවත් පිළිගනීද? ஆத்ம கட்டிலே கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்கு உண்மையை கற்பிக்க சென்றால் அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். පිළිගනීද? அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். කවදාකවත් නැහැ. ඔවුන් පිළිගන්න කැමතිම නැහැ. ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ඔවුන් ඇවිල්ලා තමන් හරි කියන තැන ඉන්නේ. அவர்கள் நான் சரி ඒ என்று අය ගැන කියනවා. அவர்கள் அண்டையிலே ඔවුන් சொல்கிறார்கள். යක්ෂයා තුල அவர்கள் பிசாசுக்குள்ளாய் සියලු ආශ්චර්ය ක්‍රියා බොරු සියලු ආකාර ආශ්චර්ය ක්‍රියා වලින්ද ලකුණු වලින්ද පුදුම වලින්ද நிறைய பொய்யான ரகசியங்களுக்குள்ளாய் பொய்யான රැවටිලින්ද ஏமாற்றங்களுக்குள்ளாய் රවට්ටනවායි කියලා. ஏமாற்றப்படுவார்கள். මේ අන්තිම කාලේදී යේසුස් වහන්සේගේ පැමිණීම ඉතාමත් ආසන්නව තියෙන වෙලාවේදී இந்த கடை- මේ සියලු කාර්යයන් සිද්ධ වෙනවායි කියලා මාක් පොතේ අපි ඉස්සලා බලමු කොටසට ආපහු ගිහිල්ලා බලන්න. இயேசு கிறிஸ்து வர இருக்கிறதான இந்த கடைசி காலகட்டத்திலே தேவன் சொன்ன காரியங்கள் நடைபெறுகிறதா என்று இந்த மாற்கு புத்தகத்திலே பாருங்கள். දැන් මේවා දැන දැන අපි විනාශ වෙන්න ඕනිද? இதை அறிந்து அறிந்து நாங்கள் அழிந்து போக வேண்டுமா? දැන දැන විනාශ වෙන්න ඕනිද? அறிந்து அறிந்து அழிந்து போக வேண்டுமா? සමහරක් අය ඉන්නවා சிலர் இருக்கிறார்கள் ජේසු පිහිටයි ඇදලා බැදලා ඔක්කොම කියන්නේ இயேசு பீட்டாயின்னு இழுத்து சொல்லுவார்கள் හිත ඇතුලේ உள்ளத்திலே. කාල කන්‍යා මැරිලා කියනනම් ප්‍රයිස් ද ලෝඩ් ජේසු පිහිටයි කියලා කටින් ඔක්කොම එළියෙන් කියනවා. மனதுக்குள்ளாய் பொல்லாதவன் இறந்து போனால் நல்லம் என்று சொல்லுவார்கள். ඇතුල වැඩක් නැහැ. உள்ளே தேவை ඇතුලෙන් මුලා වෙලා உள்ளே வஞ்சிக்கப்பட்டிருக்கு. මෙච්චර කියලාත් ඕගලන්ට ඇයි එහෙම කන්දිලා වෙනස් වෙන්න බැරි? இவ்வளவு கூறியும் ஏன் அதை கேட்டு நீங்கள் மனம் ඇයි திரும்பாதிருக்கிறீர்கள்? වෙනස් වෙන්න බැරි? ஏன் மாற்றம் அடையாதிருக்கிறீர்கள்? මේක ඔබගේ අතේ තියෙන්නේ. இது உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. ඔබ වෙනස් වුණොත් ඔබට නිදහස තියෙයි. நீங்கள் மாற்றம் அடைந்தால் உங்களுக்கு விடுதலை இருக்கிறது. සියලු රැවටිලි වලින් යුක්ත වේ මක් නිසාද ගැලවෙන පිණිස ඔහු සැබෑකමට ප්‍රේම වීම පිළි නොගනී. எல்லா வஞ்சகத்திலிருந்தும் விடுபட்டு அவர்கள் உண்மையான அன்புக்குள்ளாய் இருப்பார்கள். වැඩි ඕනේ නැහැ. සමහරක් එවුන් තෙල් කුප්පි විකුණනවා. சிலர் வந்து எண்ணெய் குப்பி සමහරක් එවුන් விற்கிறார்கள். ලේන්සු විකුණනවා. சிலர் வந்து ආශිර්වාද කළා කියලා. சிலர் வந்து லேஞ்சு விற்கிறார்கள். සමහරක් එවුන් වතුර විකුණනවා. ආශිර්වාද වචන කිය වතුර කියලා. சிலர்கள் தண்ணீர் விற்கிறார்கள் ஆசீர்வாதம். සමහරක් එවුන් බයිබල් විකුණනවා. சிலர் வேதத்தை விற்கிறார்கள். තමන්ටම ආවේනිකව තමන්ටම හදාගත්ත වෙනස් බයිබලයක් හදලා විකුණනවා. தனக்கு தேவையான தனக்கு தேவைப்பட்ட ஒரு வித்தியாசமான வேதத்தை விற்கிறார்கள். එදා යේසුස් වහන්සේ වෙනද ගෘහයක් කරලා වෙලා තිබිච්ච දේව මාලිගාව සුද්ධ කරපු යේසුස් වහන්සේ අද හිටියා නම්
அன்று சபையை வியாபார நிலையமாக மாற்றாமல் சுத்திகரித்த தேவன் இன்று இயேசு கிறிஸ்து இன்று இருந்தார். අද සභාව මුලා කරන ආත්මයෝ විසින් සභාවේ ඉන්න ආත්ම විකුණනවා. இன்று சபையை அழிக்கும்படியாக சபையில் இருக்கிற ஆத்துமாக்களை விற்கிறார்கள். සභාවේ ඉන්න ආත්ම විකුණන්නේ. சபையில் இருக்கிறதான ஆத்துமாக்களை விற்கிறார்கள். අද වෙළඳ ගෘහයක් වෙලා සභාව. இன்று சபை வியாபார நிலையமாக மாறிவிட்டிருக்கிறது. කොහෙද තියෙන්නේ? எங்க இருக்கிறது? සමහර ගෙවල් වලට යාඥා කරන්න යන්න ඉස්සෙල්ලා account එකට phone එකෙන් යාඥා කරත් ඉස්සෙල්ලා account එකට සල්ලි දාන්න ඕනේ යාඥා කරන්න. බයිබලෙ කොහෙද කියලා තියෙන්නේ? சில இடங்கள் வீட்டுகளுக்கு நாங்கள் ஜெபம் செய்ய செல்வதற்கு முன்பதாக பணம் வர வேண்டும் அக்கவுண்ட்டுக்கு. ගෙදරට යනවනම් வீட்டுக்கு செல்ல வேண்டும் ගෙදර என்றால், යාඥා කරන්න යනවනම් வீட்டுக்கு ஜெபம் செய்ய வேண்டும் என்றால் හොඳ වාහනයක යන්න ඕනේ. ඒ වාහනට ගෙවන්න ඕනේ. ඒ වාහනට විතරක් නෙවෙයි යන කෙනාටත් ගෙවන්න ඕනේ. යාඥා කරන කෙනාටත් ගෙවන්න நல்ல ඕනේ. வாகனத்திலே செல்ல வேண்டும். அதுக்கு மாத்திரமல்ல அந்த ஜெபம் செய்ய செல்கிறவருக்கும் கட்ட வேண்டும். එතකොට அப்படி என்றால் එදා පේන්න යම් එළවලු වික්කා, බඩු වික්කා. அன்று சத்து தெரிய விக்கா? அன்று தெரிய හැබැයි ඊට වඩා භයංකර වෙලඳාමක් නේද අද සභාව තුල සිද්ධ වෙන්නේ? இன்று அதைவிட பயங்கரமான வியாபாரம் அல்லவா சபையிலே ඊට நடக்கிறது. වඩා භයංකර වෙලඳාමක් නේද සභාව තුල සිද්ධ වෙන්නේ? அதைவிட பயங்கரமான வியாபாரம் சபையிலே හැබැයි ඒවට நடக்கிறது. කැමති නෝගලා. அதற்கு நீங்கள் விருப்பமாயிருக்கிறீர்கள். ඒකට කැමති. அதற்கு விருப்பமாயிருக்கிறீர்கள். මෙතන කියනවා පුදුමද පුදුම හාස්කම්ද සිද්ධ වෙයි. இந்த இடத்துல சொல்லப்படுது வல்லமையான අற்புதங்கள் நடைபெறும். ආශ්චර්ය ක්‍රියා සිද්ධ වෙයි. நிறைய காரியங்கள் நடைபெறும். ඒක යක්ෂයාගෙන් සිද්ධ වෙන්නේ. அது பிசாசால் நடைபெறும். අපි අධ්‍යා බල්ලා විනාශ වෙන්න ඕනේද? அதை பார்த்து நாங்கள் அழிந்து போக வேண்டுமா? ඒව බල්ලා විනාශ වෙන්න ඕනේද? அதை பார்த்து நாங்கள் அழிந்து போக வேண்டுமா? ඒක ඔබ තීරණය කරන්න. அதை நீங்கள் தீர்மானியுங்கள். හලෙලූයා. 11 වෙනි පදයේ කියනවා 11வது මේ නිසා සැබෑව විශ්වාස නොකොට අධර්මිෂ්ඨකමට ප්‍රසන්න වූ සියල්ලම විනිශ්චය කරන ලබන පිණිස බොරුව විශ්වාස කරන හැටියට දෙවියන් වහන්සේ මුලාවේ ක්‍රියා කිරීමක් ඔවුන් වෙතට එවනසේක. ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியிலே பிரியப்படுகிற யாவரும் ස්වාමීන් වහන්සේ කියනවා ஆக்கினைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். මුලා වෙලා යන උන්ට තවත් මුලා වෙන්න මගේ ආත්මේ නිදාස් වෙන්න ඉඩ අරිනවා. வஞ்சிக்கப்படுகிறவனுக்கு இன்னுமாய் வஞ்சிக்கப்பட நான் ඇයි කියලා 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 කියන දේ අහන්න නැත්නම් சொல்லி சொல்லி அதை கேட்காவிட்டால் ජීවනයේ ශාන්සි අතාරින ඔබවයි මාවයි. ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் கைவிடுவார். කොහොමද? எப்படி இருக்கும்? කොහොමද? எப்படி இருக்கும்? මේ නිසා තමයි නොවැම්බර් වල ඉඳලා කිව්වේ සමහරක් අයගේ රැකියා නැති වෙයි, සමහරක් අය රෝද පුටු වලට නැති වෙයි, සමහරක් අය අකාලෙන් මැරෙන්න සිද්ධ වෙයි. දේව රැකවරණය නැති වුණොත්, යක්ෂයාගේ ක්‍රියාවට අහු වෙලා මුලා වුණොත් මෙන්න මේ ටික විතරයි අපිට තියෙන්නේ. ஆனபடினாலே கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து சொல்லப்படுகிற சிலரும் தேவனுக்கு விட்டு தூர போவார்கள். ඇදහිල්ලෙන් අහක්ව යනවා ඇත ආත්මයන් වහන්සේ පැහැදිලි ලෙස කියනසේක. මොකද්ද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? මිනිස්සු මුලා වෙලා යනවා කියන එක ආත්මයන් වහන්සේම කියනවා. ஆவியானவரே மனிதர் வஞ்சிக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறார். දැනුත් ඔබ මේ වචනේ අහලා இப்பொழுதும் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டு අයියෝ මේ සභාව හරියන්නේ අපි මේ සභාව අතහැරලා යනවා. இந்த சபை சரி வராது, இந்த சபையை අපෝ මේ සභාව අපි වැඩ කරන්නේ අපි සභාව අතහැරලා යනවා. மறுபடியும் இந்த சபையிலே நாங்கள் வேலை செய்வதில்லை, நாங்கள் விட்டு செல்வோம். කමක් නැහැ. பரவாயில்லை, යන්න. செல்லுங்கள். ගිහිල්ලා ඇඩ්‍රස් නැති වෙනකොට சென்று உங்களுக்கு முகவரி இல்லாது போற நேரம் එතකොට තේරෙයි. அப்பொழுது விளங்கப்படும். ඔබ දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ස්වාමින් වහන්සේ නිසා සභාව දාලා ගියේ නෑනේ කවුරු? இயேசு கிறிஸ்து தேவனுக்கென்று சபையை யாரும் விட்டு செல்லவில்லை. මිනිස්සෙක්ගේ ක්‍රියාවක් නිසා, මිනිස්සෙක්ගේ රිත්විදීමක් නිසා ඔබ සභාව දාලා ගියා කියන්නේ ඔබ ඉදිරි කාලයේදී අර මන්ත්‍රණ සභාවන් වලට ගිහිල්ලා ඔබ ප්‍රශ්න වලට මුහුණ දෙනකොට කොහොමද මුහුණ දෙන්නේ යන්නේ? දැන් අපි අභ්‍යන්තර ප්‍රශ්නයකට මුහුණ දෙන්න බැරි නම් மனுஷன் நிமித்தம் காயப்பட்டு நீங்கள் சபையை விட்டு சென்றீர்களோட தனிப்பட்ட ரீதியில எப்படி நீங்கள் முகம் கொடுப்பீர்கள்? කොහොමද අභ්‍යන්තර ප්‍රශ්නයකදී ඔබට මුහුණ දීලා ජය ගන්න බැරි නම්, පවුලේ ඇතුලේ ප්‍රශ්නේ විසඳ ගන්න බැරි නම්, එළියෙන් එන ප්‍රශ්න වලට මුහුණ දීලා ජය ගන්නේ කොහොමද? நீங்கள் குடும்பத்துக்குள்ளாய் தனக்குள்ளாய் இருக்கிறதான பிரச்சனையை நீங்கள் முகம் கொடுத்து சரி செய்யாவிட்டால் எப்படி நீங்க வெளியிலிருந்து வருகிறதான பிரச்சனையை சரி செய்வீர்கள்? ඔබ මේ ගැන හිතන්න. அதை குறித்து நீங்கள் சிந்தியுங்கள். 2 තිමෝති 2 தீமோத்தே 3 3 13 මොකද්ද කියන්නේ? 13 வசனம் என்ன சொல்லப்படுகிறது? නමුත් නපුරු මිනිස්යොත් රැවටිලිකාරයොත් රවට්ටමින්ද රැවටෙමින්ද වඩ වඩා නරක් වන්නෝය. 3:13 பொல்லாதவர்களுக்கும்
கர்த்தர்களுக்குமானவர்கள் மோசம் போகிறவர்களுக்காகவும் இருந்து மென்மேலும் கேடுள்ளவர்களாவார்கள். මොකද්ද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? රවටමින්ද රැවටිමින්ද වඩ වඩා නරක් වන්නෝය. மோச போக்குறவர்களும் மோசப்படுகிறவர்களும் இன்னுமாய் கொல்லப்படுவார்கள். මේ සභාවේ ඉන්න ඔබගේ හිත් උද්දච්චකමෙන් අහංකාරකමෙන් ඔබ වෙනස් වෙන්න ලෑස්ති නැත්නම් ඔබ නරක් වෙනවා වගේම ඔබගේ ආශ්‍රය කරන අනිත් සෙට් එකත් ඒ විදිහටම නරක් වෙන්න යනවා. உங்களுடைய இந்த நேரத்திலே சபையில் இருக்கிற நீங்கள் பெருமை உள்ளவர்களாகவும் பிடிவாதக்காரவர்களாகவும் நீங்கள் மாற்றம் அடையாவிட்டால் ශුද්ධවන්තයන් වගේ අශුද්ධ ආත්ම ක්‍රියා කරන ඒවට රැවටිලා යන අය වඩ වඩා නරක් වෙන්න යනවා. பரிசுத்தவான்களைப் போல நடித்துக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே நீங்களும் நம்பிக்கொண்டு சென்றீர்களா இன்னுமாய் நீங்கள் கேடு உள்ளவர்களாவீர்கள். ඔබ වෙනස් වෙන්න. நீங்கள் மாற்றம் அடைய வேண்டும். මේ පණිවිඩ අහලත් වෙනස් වෙන්න බැරි නම් இந்த வார்த்தையை கேட்டும் நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் ආය කවද්ද ඔබ වෙනස් වෙන්නේ? மறுபடியும் எப்போது நீங்கள் மனம் திரும்புவீர்கள்? මේ සභාව යේසුස් වහන්සේගේ රහස් පැමිණීමට සූදානම් කරන සභාවක් මිසක් ඔබගේ හිත් සතුටු කරලා ජෝකි දාලා නිකන් සැප අරගෙන නිරේට යන්න ඕනි සභාවක් නෙවෙයි. இந்த சபையானது இயேசு கிறிஸ்துவின் கடைசி வருகைக்கு ஆயத்தமுள்ள சபையாக மாற்றப்படுவதற்காக தயாராகிறது. உங்களோடு சந்தோஷமாய் ஜொலி பண்ணி கொண்டு இருக்கிறதுக்கல்ல. එක යොහාන් 1 யோவான் 4:1 මොකක්ද කියන්නේ? 4 வசனம் என்ன சொல்லப்படுகிறது? sorry 4:6. 4ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம். ඒක එකත් එහෙම තමයි. அதுவும் ප්‍රේමවන්තේනි බොහෝ බොරු ප්‍රපේතවරුද ලෝකයට පැමිණ සිටින බැවින් සියලු ආත්ම විශ්වාස නොකොට ඒ ආත්ම දෙවියන් වහන්සේගෙන්දයි පරීක්ෂා කරපල්ලා. ආමේන්. ஆமென். දෙවනවාසාවි. பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகங்க கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பது. நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனாலே உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். එහෙනම් මේ බොරුව මම මේ කියන වචනය දෙවියන් වහන්සේගේ වචනේද එකඟද නැද්ද කියලා ඉස්සලා සුද්ධාත්ම වහන්සේගෙන් විමසලා බලන්න. நான் சொல்லப்படுகிறதான அந்த வார்த்தை சரியானதா பிழையானதா தேவனுக்குள்ளாய் வந்ததா என்று பரிசுத்த ஆவியானவருடைய விமர்சித்து பாருங்கள். ඒ වගේම அதே போல මේ ප්‍රොපේතවරු මේ ගුරුවරු ඇත්ත අයද බොරු අයද කියලා යේසුස් වහන්සේගෙන් අහලා බලන්න. இந்த தீர்க்கதரிசிகள் இந்த ஆசிரியர்கள் தேவனுக்குள்ளாய் உண்மையானவர்களா என்று நீங்கள் சோதித்து பாருங்கள். 6 කියනවා 6வது வசனத்தில் අපි දෙවියන් වහන්සේගෙන් ලැබුව දෙවියන් වහන්සේව අඳුරන තැනැත්තේ අපේ වචනේ අසන්නේය. දෙවියන් වහන්සේගෙන් නොවන තැනැත්තේ අපේ වචන අසන්නේ නැත. මෙයින් සැබෑකමේ ආත්මයෙන් මුලාවේ ආත්මයත් අපි දැනගනිමුව. தேவனுக்குள்ளாய் இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை என்று நாங்கள் அறிந்து கொள்வோம். தேவன் நண்டையிலிருந்து வராத வார்த்தை என்று அறிந்து கொள்ள முடியாது. සෙනෙවන්ත දේව දරුවනි, அன்பான தேவ பிள்ளைகளே, දෙවියන් වහන්සේ කියන දේ අහන්න බැරිව සිටින අය, தேவனுடைய வார்த்தையை கேட்க முடியாது இருக்கிறவர்கள், මම හරි කියන අය நான் சரி என்று நினைப்பவர்கள், පොඩ්ඩක් ඔබ දැන් ඔබට තත්ත්වයට දාලා බලන්න. நீங்கள் உங்களுக்குள்ளாய் ஒரு தட்டுதலை போட்டு ඔබ கேளுங்கள். කිව්වොත් ඔබ කියන දේ හරි කියලා සමහරක් අය හිතාගෙන நீங்கள் நினைக்கிறீர்கள் நான் சொல்வது சரி என்று. ඔබ දෙවියන් වහන්සේට වඩා ඥානවත් කියලා ඔබ හිතන්නේ. தேவனுக்குள்ளாய் ஞானவான்கள் தேவனை விட ஞானவான்கள் என்று සුද්ධාත්මයන් වහන්සේට වඩා ඔබ හිතනෝනේ මට ඊට වඩා මඟ පෙන්වීමක් තියෙනවා කියලා பரிசுத்த ඉදිරියේ. ஆவியானவரை விட எனக்கு அதை விட ஒரு வழிநடத்தல் இருக்கிறது என்று සමහර කෙනා මට හොඳට ඉදිරියේ පේනවා. எனக்கு முன்பதாக நன்றாய் தெரியும். සුද්ධාත්මයන් වහන්සේ නැතුව කොහොමද අපිට ඉදිරියේ පේන්නේ? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எப்படி எங்களுக்கு விளங்கும்? චුට්ටක් හිතන්න. சற்று சிந்தித்து பாருங்கள். පොඩ්ඩක් හිතන්න. சற்று சிந்தித்து பாருங்கள். දෙවියන් වහන්සේගේ වචනයට එකඟ වෙන්නේ නැති මිනිස්සයා தேவனுடைய வார்த்தைக்கு இணங்காத மனிதன் සභාවේ එඬේරා ඔබට එඬේරෙක් ඉන්නවා නම් එඬේරෙක්ද කියලා බලන්න. එයාත් හොඳට චෙක් කරලා බලන්න. මේ දෙවියන් වහන්සේ විසින් ජීවමාන යේසුස් වහන්සේ විසින් ත්‍රිඑක දෙවියන් වහන්සේ තුල මඟ පෙන්වන එඬේරෙක්ද ඔබට ඉන්නේ කියලා ඔබ ඒකත් විමසලා බලන්න. சபையில ஒரு மேய்ப்பர் இருப்பார், அவர் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட வரா என்று சோதித்து பாருங்கள். ඔබ ඒ කියන දේ நீங்கள் சொல்லுகிறதான காரியம் පිළිගන්නේ නැත්නම් ஏற்றுக்கொள்ளாவிட்டால், ඔබ අහන්නේ නැත්නම් நீங்கள் கேட்காவிட்டால், ඔබට ඕනි විදියට ඔබට සභාව තුල ඔබ ඉන්නවා නම් உங்களுக்கு வேண்டிய பிரகாரம் சபையிலே இருப்பீர்களானால், ඇට්ටර වෙච්ච මුරණ්ඩු වෙච්ච බැටළුවෙක් වගේ වගේ ඉන්නවා නම් கடிந்து கொண்ட முரட்டுத்தனமான ஒரு மந்தையை போல இருப்பீர்களானால், ඔබගේ විනාශය ඔබ ළඟට ඇවිල්ලා තියෙනවා. உங்களுடைய அழிவு உங்கள் அண்டையிலே வந்திருக்கிறது. දැන් හැරෙනවා කියලා ඔබ ඇතේ තියෙනවා.
திரும்புவதா என்று உங்களுடைய கையிலே සමහරට මේ වචනය ඔබට ආශිර්වාදයක් නැති වුණාට இந்த வார்த்தையானது உங்களுக்கு ஆசீர்வாதமாக මේ இல்லாமல் වචනය සජීවීව සහ පසුවසන බොහෝ දෙනෙක් පසුව කෝල් කරලා කියනවා පාස්ටර් අපිට මේ වචනේ ආශිර්වාදයක් උනායි. இந்த வார்த்தையை நேரடியாகவும் பிறகு கேட்கிறவர்களுக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்வார்கள். හලෙලූයා. ஹalleluya හලෙලූයා. ஹalleluya. යේසුස් වහන්සේ හරි පුදුමයි. இயேசு கிறிஸ்து மிகவும் வல்லமை உள்ளவர். තෙසලෝනික தெசலோனிக்கே 1 තෙසලෝනික 1 தெசலோனிக்கே 4:1 කියනවා 4:1 வசனம் சொல்லுகிறது. ඉතින් සහෝදරයනි නුඹලා කොයි ආකාර හැසිර දෙවියන් වහන්සේ ප්‍රසන්න කරන්නට ඕනෑද කියා නුඹලා අපෙන් දැනගත් ලෙසද නුඹලා හැසිරෙන ලෙසද වඩ වඩා කරන මෙන් ස්වාමී යේසුස් වහන්සේ තුල අපි නුඹලාගෙන් ඉල්ලමින් අවවාද කරමුව. அன்றியும் சகோதரரே நீங்கள் இன்னின்ன பிரகாரமாய் நடக்கவும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கவும் வேண்டும் என்று நீங்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ளும்படியே அதிகமாய் தேரும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்களை வேண்டிக் கொண்டே புத்திசாலியாக்கி. මොකද්ද කියන්නේ? என்ன சொல்லப்படுகிறது? පෞතවා තෙසලෝනිකයන් ලිපියේ කියනවා අපි ඕගලන්ට කොහොමද ක්‍රිස්තුස් වහන්සේල ජීවත් වෙන්න ඕන කියන එක උගන්වලා තියෙනවා. ඒක පැහැදිලි කරලා තියෙනවා. ඒ අනුව වඩ වඩා ජීවත් වෙන පිණිස අවවාද කරමුව. பவுல் அடிகார் சொல்லுகிறார் தெசலோனிக்க சபைக்குள்ளாய் தேவனுக்குள்ளாய் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுரைகள் சொல்கிறோம் என்று. ඔවුන් කියනවා මම කියනවා කියලා කියන්නේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ තුල මම ඕගලන්ට අවවාද කරනවා. அவர் சொல்லுகிறார் நான் சொல்லவில்லை இயேசு கிறிஸ்துக்குள்ளால் உங்களுக்குள்ளாய் வேண்டிக் கொள்கிறேன் என்று. අද බලන්නකො YouTube වලට ගිහිල්ලා நீங்கள் இந்த யூடியூப் பகுதியிலே போய் பாருங்கள். මම කරන්නේ நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் අම්මේ එනකොට මිනිස්සු දිගා වෙලා මිනිස්සුන්ගේ ඇඟවල උඩින් තමයි ඇවිදගෙන යන්නේ. வரும்பொழுது மனிதர்கள் மேலே நடந்து செல்வார்கள். යේසුස් වහන්සේ ගොක්කිරිදා දවසේ යන බූරුවටත් වටිනාකමක් තියෙනවා. இயேசு கிறிஸ்து இருக்கிறவர்கள் அண்டையிலே කලිද? கழுதைக்கும் இடம் இருக்கு. right? අපිත් එක්ක යේසුස් වහන්සේ ඉන්නකම් இயேசு கிறிஸ்து எங்கள் அண்டையில் இருக்கும் பொழுது வரும் ඔබයි මාවයි වටිනවා. நீங்கள் நானும் பெருமதியானவர்கள். යේසුස් වහන්සේ නැතුව இயேசு கிறிஸ்து இல்லாது ගෞරව ගන්න ගිහලා තමයි ওই විදිහේ දේවල් සිද්ධ கௌரவத்தை பெற்றுக்கொள்ள போய்த்தான் அப்படி நடைபெறுகிறது. පරිසං වෙන්නේ. கவனமாயிருங்கள் පරිසං වෙන්නේ. கவனமாயிருங்கள். ඒ නිසා කියනවා ஆனபடினாலே சொல்லப்படுகிறது යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මමත් ඒකම තමයි මේ සභාවට සජීවහන ඔබටත් කියන්නේ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அதே காரியத்தை நான் உங்களுக்கும் பிறகு கேட்கிறவர்களுக்கும் சொல்கிறேன். දෙවියන් වහන්සේගේ වචනය තුල ඉගෙනගත්ත විදියට උගන්වපු විදියට ජීවත් වෙන්න වඩ වඩා ඕනෑකමින් සහ උනන්දුවෙන් මම ඕගලන්ගෙන් ඉල්ලනවා විතරක් නෙවෙයි අවවාද කරනවා. இயேசு கிறிஸ்துக்குள்ளாய் உண்மையாய் நான் உங்கள் அண்டையிலே கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் தேவனுக்குள்ளாய் மனம் திரும்புங்கள். මේ අවවාදය පිළිගන්නත් පුළුවන් පිළිගන්න නැතුව ඉන්නත් පුළුවන්. இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கவும் முடியும் அறிவுரையை கேட்காமல் இருக்கவும் முடியும். අපි නැගිටිමුද? நாங்கள் எழுந்திருப்போமா? ඔබ මේ අවවාදය පිළිගන්න ලෑස්තිද? நீங்கள் இந்த அறிவுரையை ஏற்றுக்கொள்ள விருப்பமா? ඔබ